Hi friends, welcome to Sai Fresh Info channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் வந்து ஹோம்மேட் பாதாம் பவுடர். வாங்க பார்க்கலாம். 300 கிராம் பாதாம், 100 கிராம் பிஸ்தா, 200 கிராம் முந்திரி பருப்பு, 2 டப்பா ஏலச்சி பவுடர். சூடான தண்ணியில் பாதாமை 10 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். ஊறிய பிறகு பாதாம் தோலை நீக்க வேண்டும். கடாயில் 10 நிமிடம் பாதாமை நன்றாக வறுக்க வேண்டும். பிறகு முந்திரியை சேர்த்து நன்றாக வறுக்க வேண்டும். பிறகு பிஸ்தாவை சேர்க்க வேண்டும். ஐந்து நிமிடத்திற்கு நன்றாக வறுக்க வேண்டும். மூன்றையும் வறுத்த பிறகு 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சுகர் பவுடர் 750 கிராம், வறுத்த 3 பருப்புடன் மஞ்சள் தூள், ஏலச்சி பவுடரை சேர்த்து மிக்சியில் நன்றாக அரைக்க வேண்டும். அரைத்த பவுடர், அதன் கூட கொஞ்சம் வறுத்த பருப்பு, சுகர் பவுடர் உடன் அரைத்த பாதாம் பவுடரை சேர்க்க வேண்டும். தனியாக எடுத்து வைத்த வறுத்த முந்திரி, பாதாம், பிஸ்தாவை மிக்சியில் லேசாக அரைக்க வேண்டும். மூன்றையும் சேர்த்து நன்றாக கலக்க வேண்டும். சுவையான ஹோம்மேட் பாதாம் பவுடர் ரெடி.